Hello everyone, this is Vadivel Raj. Welcome to Wales Travel Diary. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பிளேஸ் சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர். இது மன்னவனூரில் இருக்குது. இங்கே ரேபிட் அண்ட் ஷீப் ஃபார்ம் இருக்குது. இது கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 33 கிலோமீட்டர் இருக்கும். மன்னவனூர் லேக்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீ ஒரு 20 rupees வாங்குறாங்க. இங்கேருந்து ஃபியூ மினிட்ஸ் வாக்கு நம்ம அந்த லொக்கேஷனை ரீச் பண்ணிடலாம். லாஸ்ட் வீடியோவை பார்க்காதவங்க ரைட் டாப் எண்டில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா பார்க்கலாம். இதுதான் அந்த ரிசர்ச் சென்டர். இது மத்திய அரசோட ஆராய்ச்சி மையம். இது 1965ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இங்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மெரினா வகை ஆடு, முயல்கள் இங்க வளர்க்குறாங்க. ஆட்டில் இருக்கக்கூடிய ரோமங்கள் கம்பளி ஆடைகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த இடம் ரொம்ப அழகாகவும் கிரீனரியாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் முயல் பராமரிக்கிற இடம். இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் ரேபிட் இருக்கு. ஒயிட் ஜெயண்ட், கிரே ஜெயண்ட், ஜெர்மன் அகோடா, நியூசிலாந்து ஒயிட், பிளாக் ஜெயண்ட் போன்ற வகைகள் இருக்கு. ரேபிட்டோட ரோமங்களும் கட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. 1 yearல 1 கிலோ முடி கிடைக்கும். எவ்ரி 90 days கட் பண்ணுவாங்க. 200 grams முடி அதில் கிடைக்கும். ரேபிட் வளர்க்குறத பற்றி ஃபார்மர்ஸ்க்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இது மீட் பர்பஸ்க்காகவும் இந்த ரேபிட்டை யூஸ் பண்ணுறாங்க. ரேபிட்டோட வேஸ்ட் கலெக்ட் பண்ணி அதை உரமாக பயன்படுத்திக்கிறாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஷீப் ஷெட். இந்த ஆட்டோட ரோமங்கள் கம்பளி தயாரிக்கவும் இந்த ஆடுகள் இறைச்சிக்காகவும் பயன்படுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லேக் வியூ. இந்த பியூட்டிஃபுல் லொக்கேஷனில் நிறைய மூவிஸ் ஷூட் பண்ணியிருக்காங்க. நடிகன்ற படத்தில் ஆட்டமா பாட்டமா பாடல், தெனாலின்ற படத்தில் ஆலங்கட்டி மழை அப்படின்ற பாடல், ரஜினி முருகன் படத்தில் உண்மையில ஒரு கண்ணு, இன்னும் நிறைய மூவிஸ் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த சாங் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.